அஜய் பாலாஜியோட இயக்கத்துல நம்ம சூர்யாவோட நடிப்புல திரிஷாவும் இணைஞ்சு நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் கருப்பு திரைப்படம். சூர்யா கூட வந்துட்டு சாமி கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காரு, கருப்பனா கேரக்டர் வந்துட்டு ப்ளே பண்ணியிருக்காரு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் கதையை பத்தின எந்த ஒரு தகவலையுமே வெளியிடாம சீக்கிரட்டா எடுத்துட்டு போயிருக்காரு நம்ம அஜய் பாலாஜி. அந்த ஒரு திரைப்படத்துக்காக முழு மூச்சா இறங்கி தான் மனுஷன் வந்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த திரைப்படத்தோட டீசர் பத்தின ஒரு அப்டேட் வந்து வெளியாகி இருக்கு. டீசர் வந்துட்டு வரக்கூடிய 23ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜூலை மாதம். ரசிகர்கள் உச்சக்கட்ட ஹாப்பில இருக்காங்க படத்தோட டீசர் பாக்குறதுக்கு. பட் டீசர்ல என்ன இருந்தாலும் மெயின் பிக்சர்ல ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் டீசர் எப்படி இருக்க போகுது, படம் எப்படி வரப்போகுது அப்படின்றது எல்லாத்தையும். ஸோ சூர்யாவோட எந்த படத்துக்காக நீங்க வெயிட் பண்றீங்க அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.